குர குர ரே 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 குரு குரு ரே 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 குரு குரு ரே டரரரரன் டரங் டடங் டரரரரே ரே குரு ரு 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 ரே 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 டரரே ரே டரரே ரே டரரரரே டரிங் டிங் டினரரே ரரம் பரரவரரே டரங் டரரரரே டர டரரரரே ரே டரரரரன் டரரன் குரு குரு ரே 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 டி ரே டி ரே டேரி டி ரே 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 டரரரரே ரே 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 டரரரரே ரே தரரரரரர தரரரரர தரரரரம் பரரரம் பரரவரரே தரம் பரரரரரே தரரன் தடன்